ராசிபுரம் அருகே மோளப்பாளையம் பேருந்து நிறுத்த நிழற்கூடையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் வனவர் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். விபத்துக்கான காரணம் குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் துரைசாமி. எப்படி இந்த விபத்து நடந்துச்சு, என்ன காரணம், மேலும் இறந்தவர்களுடைய விவரம் என்னன்னு தெரிய வந்ததா? அதாவது ராதா, நேற்று இரவு ராசிபுரம் அடுத்த மோளப்பாளையம் அருகே இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கு. நேற்று இரவு கொல்லிமலையிலிருந்து கொல்லிமலையில் பணியாற்றும் வனவர் ரகுநாதன் மற்றும் மார்த்தாண்டத்தை சேர்ந்த மர வியாபாரி ராஜன், அதேபோல் கொல்லிமலையைச் சேர்ந்த மற்றொரு மர வியாபாரி செல்லுக்குமார் ஆகிய 3 பேரும் கொல்லிமலையிலிருந்து சேலம் நோக்கி காரில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்த காரானது சிங்களாந்தபுரம் அருகே உள்ள மோளப்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே வந்தபோது சாலையிலிருந்து கார் விலகி பேருந்து நிறுத்தத்தின் நிழற்கூடையில் மோதி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த இதில் இவர்கள் எதற்காக அந்த காரில் வந்தார்கள், எங்கு செல்கிறார்கள் என்பது குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு சம்பவம் நடந்தபோது இங்கிருந்த ஊராட்சி மன்ற தலைவர் நம்முடைய இருக்கவட்டே பேசுவோம். நேற்று எத்தனை மணிக்குமா சம்பவம் நடந்தது, நீங்க என்ன பண்ணீங்க, அதனால உங்களுக்கு தகவல் கிடைச்சது, அவங்க அவரை பத்தி விவரங்கள் உங்களுக்கு அப்பயே தெரிய வந்ததா, அவங்க விபத்து நடந்தபோது எந்த நிலையில் இருந்தாங்க? 10:10க்கு சார் எங்களுக்கு சத்தம் கேட்டுச்சு. எங்கள் வீடு பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 300 அடி இதில் இருக்கனால சத்தம் கேட்டுச்சு. இப்போ மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, இடி இடிக்குதான்னு நினச்சிட்டு இருக்கோம்னு இருந்தோம். அப்புறம் பக்கத்துலேயே இருந்த வீட்டுக்காரங்க எங்கள் அக்கா தான், அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு இப்படி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு வாங்கன்னு சொன்னோன்னே நாங்கள் பார்க்குறோம். பார்க்குறப்ப 2 பேர் கீழே விழுந்து கிடந்தாங்க. விழுந்தோடனே அவங்களுக்கு உடனே இறந்துட்டாங்க அப்படின்ட்டு உடனே அவங்க போலீஸ்லாம் உடனே வந்துட்டாங்க. இங்கே சிங்களாந்தபுரம் விசேஷனால ஆர்கெஸ்ட்ரா முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தனால அங்கிருந்த பசங்க பேலுக்குறிச்சிலேருந்து வந்த இளைஞர்கள் 4 பேர் கூட ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் உடனே அவங்களுக்கு பார்க்குறப்ப யாருமே உயிரோடு இல்லை. அவங்க 3 பேருமே டெத்து. ஒருத்தர் வண்டியில் இருந்தார். இல்லை, சத்தம் கேட்டுச்சு எங்களுக்கு பயங்கரமாக. சத்தம் நிழற்கூடத்தில் அடித்தோடனே சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டோடனே பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்காரங்க எல்லாமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆமாம், மழை பெஞ்சிட்டு இருந்தனால ஃபோன் பண்ண உடனே பார்த்தோன்னு வச்சுக்கோங்க சார். அதாவது ராதா அவர்கள் குறிப்பிட்டதென்றால் நேற்று நள்ளிரவு 10 மணிலிருந்து 10:30 மணிக்குள் இந்த சம்பவம் நடந்திருப்பதாகவும், அவர்கள் வாகனத்தில் வரும்போது மழை பெய்து கொண்டிருந்ததால் சாலை தெரியாத நிலையில் அவர்கள் நிலக்கூடத்தில் மோதி விழுந்திரலாக என்பது குறித்தும் விசாரணையாக நடைபெற்றிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் எதற்காக வாகனத்தில் வருகிறார்கள், அவர்களுடன் சென்றதில் யார், அதிலிருந்து பணமும் சில 2 லட்சம் ரூபாய் வரை கைப்பற்றப்பட்டிருக்க, அவர்கள் எதற்காக எடுத்து செல்கிறார்கள் என்பது குறித்தும் வேலுக்குறிச்சி காவல்துறை விசாரணை செய்து வருகின்றனர். முடிவில் என்ன விவரம் என்று தெரிய வரும். தற்போதைய விவரங்களுக்கு நன்றி துரைசாமி.